மொத்தமாக இதில் 6 தனித்தனியாக இருக்கா? தனித்தனியாக இருக்குது. பழனிமலை மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் 4 நிமிடங்களில் முதலாம் நடைமேடையை வந்தடையும். Next train to St. Thomas Mount Metro is arriving on platform 1 in 4 minutes. பா ஜெர்லிமா கீழே இருக்குது சார். அதே மாதிரி ஒரு போங்கம்மா. 4 ரூபி போங்க. அந்த பாப்பாவுக்கு டிக்கெட் எடுக்கல. இல்லை கடைசி இன்னொரு மெசேஜ் வந்து பாருங்க. இல்லை இல்லை கூட்டமாக இருக்கு. கம்முடா ஓப்பன் ஆகும் மாமா. இது செய்யுமா? இரு கரெக்டாக நிற்கும். டே இருடா. பழனிமலை மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் முதலாம் நடைமேடையில் உள்ள போ next train கன்ஃபார்ம் பண்ணிட்டு கேளு. போட்டோ எங்கே வாங்கணும் நம்ம? அப்புறம் எடுத்துறோம் தம்பி பிடிச்சிருக்கு தம்பி பிடிச்சிருக்கு. பழக்கம் இல்லை நமக்கு. நின்று போகிறது இதுக்குள்ளேயே நின்று போகிறாங்க. ஏசி போகிறாங்க. ஜெர்சன் நீங்கள் பாரு. ஜெரனி நீங்கள் பாரு. தள்ளுமா நான் வீடியோ எடுக்கிறேன். தள்ளு. Next station Achyapa's College. Doors will open on the right. அடுத்த நிறுத்தம் அச்சயப்பன் கல்லூரி. வலதுபுறம் உள்ள கதவுகள் திறக்கும். Achyapa's College. இந்த லைட் எரியுது பார்த்தீங்களா? இந்த பக்கம் தான் வந்துடும். எல்லாமே ரைட் சைடு. அடுத்து இல்லை, அதுக்கு அடுத்தது. வெயில் சுற்றுறது கொஞ்சம் நேரம்.
வந்துட்டு போய் அடுத்த ஸ்டேஷன் Anna Nagar East. டக்கு டக்கு டக்குன்னு இறங்கணும். சரியா நிற்கணுமா அது இறக்குற மாதிரி வந்து நிற்கிறாங்க. மேலே போகணும். ஆமா வீடியோ எடுத்துட்டு போகலாம். தூக்கில தான் போகணும். நாளைக்கு சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் 5 நிமிடங்களில் 2ஆம் நடைமேடையை வந்தடையும். Next train to Central Metro is arriving on platform 2 in 5 minutes. சென்ட்ரல் மெட்ரோவுக்கு செல்லும் அடுத்த ரயில் 4 நிமிடங்களில் 2ஆம் நடைமேடையை வந்தடையும். Next train to Central Metro is arriving on platform 2 in 4 minutes.